ஹாய், வெல்கம் டு மேக்ஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு சூப்பரான பொட்டேட்டோ ஸ்நாக் ரெசிபி, பொட்டேட்டோ பைட்ஸ். ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் எப்படி பொட்டேட்டோ பைட்ஸ் வீட்லேயே பண்ணுறதுங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரும். உருளைக்கிழங்கு பாயில் பண்ணி வச்சாச்சு. இதை நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. பருப்பு மத்து அப்படி இல்லாட்டினா உங்கள்கிட்ட பொட்டேட்டோ மேஷர் இருக்கும் இல்லையா, அது இருந்தாலும் ஓகே. நான் இன்றைக்கி சூடாக இந்த உருளைக்கிழங்கு இருக்கிறதுனால ஃபோக்கில் வச்சு பண்ணாலே ஆகிடும். இன்கேஸ் ஆறிச்சுன்னா கொஞ்சம் கஷ்டமாயிடும் உங்களுக்கு மேஷ் பண்ணுறதுக்கு. ஒரு கடாயில் கொஞ்சமாக வெண்ணெய் போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி வெண்ணெய் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எண்ணெய் கூட போட்டுக்கலாம். பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பூண்டு போட்டுக்கிறேன். நான் ஒரு பெரிய சைஸு அந்த முழு பூண்டு இருக்கு இல்லையா, அந்த பூண்டை ஃபுல்லாக கட் பண்ணியிருக்கேன். இந்த டைமில் சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட சில்லி ஃப்ளேக்ஸ் இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அப்படி இல்லாட்டினா மிக்சியில் வரமிளகாவை நல்லா ஒரு ஓட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் கிடச்சிடும். இந்த டைமில் நான் ஒரு கப்பு பார்த்துக்கோங்க, ஒரு கப்பு தண்ணி விடுறேன். பார்த்தீங்க, இது நல்லா கொதிக்குதா. நான் உப்பும் போட்டுட்டேன் இதோட. இப்போ வந்து நீங்கள் ரவை எடுத்துக்கோங்க. ரவை வந்து பெரிய ரவையாக இருந்ததுன்னா, உப்புமா ரவையாக இருந்ததுன்னா மிக்சியில் 1-2 பொடி பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ரொம்ப சின்ன ரவையாக இருக்கேன் என்கிட்ட, அதனால் அந்த ரவையை நான் மிக்சியில் பொடி பண்ணல. இன்கேஸ் சின்னதாக இல்லாட்டினா நீங்கள் மிக்சியில் பொடி பண்ணிக்கோங்க. இப்போது இந்த ரவையும் இதில் போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா வேகிற மாதிரி கிளறி விட்டுருவோம். உங்களுக்கு ரவை போட்டதுனால கிறிஸ்பியாக வரும். பிரெட் க்ரம்ஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே தேவை கிடையாது. நல்லா ஒரு 2 நிமிஷத்துலேருந்து 3 நிமிஷம் மூடி போட்டு நீங்கள் குக் பண்ணிங்கன்னா ரவை நல்லா வெந்துடும். உருளைக்கிழங்கு ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, மேஷ் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கு, இதை வந்து நம்ம இதோட ஆட் பண்ணிக்கலாம். என்னடா வேறு பாத்திரம்னு நினைக்காதீங்க. அந்த பேனில் வந்து போட்டு நிறைய இருக்கிறதுனால கலர முடியல, கீழே சிந்துது. அதனால தான் இதை வந்து நான் ஒரு கடாய்க்கு மாற்றிக்கிட்டேன். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ரவையும் உருளைக்கிழங்கும் நல்லா ஈவனாக பிளெண்ட் ஆகிற மாதிரி. இது வந்து ஒரு ஃப்யூஷனான ரெசிபி. இது இட்டாலியன் கம் நம்மளோட இந்தியன் டச் இருக்கிற மாதிரி ஒரு ரெசிபி. ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிற ரவை உருளைக்கிழங்கை வச்சு சூப்பரான ஸ்நாக் வந்து இம்மிடியேட்டாக நம்மளால் ரெடி பண்ணி கொடுக்க முடியும். நம்ம வந்து பட்டர் போட்டிருக்கனால உப்பு வந்து நான் கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருக்கேன். ஏன்னா நான் போட்டிருக்கிற பட்டர் வந்து சால்ட்டட் பட்டர். ஸோ அதுலேயும் சால்ட் இருக்கனால ரொம்ப ஜாஸ்தியாக ஆகிடக்கூடாது இல்லையா. இப்போ ஒரு பாத்திரத்தை இதை கம்ப்ளீட்டாக மாற்றிக்கிறேன். மாற்றிட்டு நம்ம நறுக்கி வச்சுருந்த மல்லித்தலை அதையும் இதில் போட்டுடலாம். போட்டுட்டு இது கொஞ்சம் சூடு ஆறட்டும். ரொம்ப சூடாக இருக்குது, கொஞ்சம் சூடு ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணுறதுங்கிறத நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் பார்க்கலாம். கொஞ்சமாக இப்போ வந்து நம்ம இது போட்டுக்கணும். கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து கொஞ்சமாக போட்டுக்கலாம் கிறிஸ்பினஸ்க்காக. இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் போட்டிருக்கோம், அவ்வளோதான். கார்ன்ஃப்ளவர் போட்டு நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம வந்து என்ன மாதிரி நம்ம சைஸில் வேணுமோ நம்ம கட் பண்ணிக்கலாம், தேவையான சைஸில். பாருங்கள், நான் இது கொஞ்சம் எல்லாத்தையும் இது மாதிரி கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போது ஆயிலும் காஞ்சிருச்சு. இந்த டைமில் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம்.
ஷேப் வந்து உங்களோட விஷ் தான். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி போட்டுக்கலாம். இல்லை ரவுண்ட் பாலாக வேணும் அப்படின்னாலும் போட்டுக்கலாம். இந்த ரவுண்ட் பால் பண்ணிவிட்டு உள்ள சீஸ் கூட நீங்கள் சீஸ் கூட வந்து ஸ்டஃப் பண்ணி வைக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இதுக்கு ப்ரெட் க்ரம்ஸ் அதெல்லாம் தேவையில்லை. ஆல்ரெடி ரவை போட்டுருக்கிறதுனால நல்லா கிறிஸ்பியாகவே இருக்கும். ப்ளஸ் கார்ன்ஃப்ளவர் வேறு போட்டிருக்கோம் இல்லையா. ஃப்ரை ஆகட்டும். இப்போது அந்த பைட்ஸ் வந்து ஃப்ரை ஆகிட்டுருக்கு. அதுக்குள்ளே ஒரு சின்ன ஒரு டிப் ஒன்று நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். மயோனைஸ் இருக்குது இல்லையா, மயோனைஸ் எடுத்துக்கோங்க கொஞ்சமாக. நீங்கள் வந்து கடையில் வாங்கின மயோனைஸ் கூட எடுத்துக்கலாம். இல்லை நான் ஆல்ரெடி மயோனைஸ் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், நீங்கள் அது கூட பார்த்துக்கோங்க. மயோனைஸ் கொஞ்சமாக ரெட் சில்லி சாஸ், கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக சில்லி பவுடர், ஜஸ்ட்டு ஒரு கலருக்காக சில்லி ஃப்ளேக்ஸ் இருந்தால் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இதை ஒரு குவிக் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. கோல்டன் ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரும். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.